ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃப்ரெண்ட்லியில் வினோத்ஜஸ்டிஸ். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் நீங்களும் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஜினிகாந்த் தெரியும், ஒரு மேல் கேட்டால் நான் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் பார்த்துருப்பீங்க, கேட் பிரேக் டைம் சவுண்ட் ப்ராப்ளம். சத்தம் கேட்குதா? சத்தம் கேட்குதா உங்களுக்கு? அப்பா பார்க்க பாவமாக இருக்குது இது. ஸோ இவர் பார்த்தா ரஜினிகாந்த், நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிச்சயம் பார்த்துருப்பீங்க. குட்டி பையனாக இருந்து இப்போ வளர்ந்துட்டான். ஸோ நான் என்ன பண்ணுறது எனக்கு சத்தியமாக தெரில. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்ட்ரீட் கேட் தான். ஸோ இதுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணல. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிப்பீங்க, ப்ரோ என் பூனை குட்டி பாரு கத்துது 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 நைட்டுன்ட்டு. ஸோ இப்போ பூனை அந்த கத்தத்தில் பிரச்சனை இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா மனுஷனை ரொம்ப நம்பின பூனை. ஸோ அதால் நமக்கே வளர்த்தன நமக்கே எரிச்சலாக இருக்கும் இது கத்துறதை பார்த்து. அப்படியே வச்சு மூஞ்சில் பங்கு பங்குன்னு குத்தலாம், தொடப்பை கரெக்டாக எல்லாத்தையும் தூக்கி அடிக்கலாம், அடித்து துரத்தலான்னு தோணும். பட் உண்மையை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாது. யார் தொட விட்டாலும் தொட விட்டுரும். ஸோ இதுக்கு ஃபீலிங்ஸால் தான் கத்திட்டு இருக்குது. ஸோ ப்ளீஸ் ஃபேமிலி பிளானிங் பண்ணுங்கள். இதை விட்டார் வழி இல்லை. எனக்கு இப்போ இதை வெளியே விட்டேன்னா வயின்னு கத்திக்கிட்டு இருக்குது. சரி அதெல்லாம் என் ரூமில் கொண்டு வந்து வச்சுட்டேன். ரூமில் இருந்தால் ரூமில் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்னு இவன் சைஸ் இதெல்லாம் பார்த்தா எல்லாத்துக்கும் பயமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ இது தேவையில்லை. இனிமேல் நமக்கு இந்த 2 பால்ஸ் தேவையில்லை. கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணால் தான் அடங்குது. எனக்கு இவனை நான் என்ன பண்ணுறது? வெளியே விட்டேன்னா கத்துறான். இவன் கத்துறதை பார்த்து ஹவுஸ் ஓனரு பக்கத்து வீட்டுக்காரங்களா ஏதோ கள்ளத்துக்கு அடிப்பாங்களோ பயமாக இருக்குது. ஸோ எனக்கு என்ன வெளியே விடவும் மனசு வரல. பட் இருந்தாலும் இவனை அடக்க முடியாது, வெளியில் தான் விடணும். ஸோ இந்த வீடியோ நான் எதுக்கு போட்டேன்னா, ஸோ ப்ளீஸ் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கேட்டை பொறுத்த வரைக்கும் டேய் அமைதியாக இருடா, வெளியே போய் எது கத்திக்கிட்டு இருக்க? வா சார்பாக உலகத்தில் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கேட்ஸ்க்காகவும் பேசிகிட்டு இருக்கணும். உன் பல்லழகை பார்த்துக்கிறீங்களா? காட்டுறோம் பாருங்கள். உன் பல்லழகை காட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பல்லு அழகாக இருக்குது, குட்டியாக க்யூட்டாக. ஸோ உங்கள் கேட் கத்துதுன்னா அதை தடுத்து நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். கொண்டு வந்து உங்கள் ரூமில் வச்சுக்கோங்க, பிடிச்ச ஃபுட்டை போடுங்க, அதுக்கிட்ட ப்ளே பண்ணுங்கள். அது ரொம்ப டயர்டானது கற்றுது தூங்க வைங்க. அப்படி இல்லைன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ இவன் என்ன ப்ராப்ளம்னா, எப்படா திரும்ப வெளியே போகலாம், கத்தலாம், ஃபீமேல் கேட்டை கூப்பிடலான்னு சொல்லி அவனை ஆத்திரத்தில் வெறியில் சுற்றுறான். இதெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். ஸோ என் ஹேர்ஸ்டைலை பற்றி நீங்கள் யாரும் கொஞ்சம் ஆச்சரியப்படாதீங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டி வேணும்ல. ஸோ அதுக்காக தான் இப்படி மண்டை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கேன். இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. கூடிய சீக்கிரத்தில் முடியை வெட்டிடும்னு நினைக்கிறேன். இவர் தான் ரஜினிகாந்த். ஏஜ் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆகும், முழுசாக 1 இயர் கூட ஆகலை. பட் என்ன பண்ணுறதுண்ணா, ரொம்ப பாசமான பூனை. ஸோ இது வெளியே விட்டோன்னா நம்மளை என்ன மாதிரி தான் எங்கள் வீட்டு ஆளுங்க மாதிரி தான் மற்ற மனுஷங்களும் இருப்பாங்கன்னு நினச்சி தொட விடும். பட் வர்றவங்க பார்த்திங்கன்னா இருக்கிறதுல கீழே கெட்ட பசங்க கள்ளத்துக்கு அடிப்பாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு என்ன பண்ணுறது? நேரில் பார்த்தோன்னா நான் வேறு மாதிரி பண்ணி விட்டுருவேன் அந்த பசங்களை. பட் சொல்கிறத இவனும் கேட்க மாட்டான். எல்லாம் விதி. வெளியில் போவாத, உள்ள இருக்கிறவங்களாம் இப்போ சரியான இந்த பசங்க அடிப்பாங்க, கத்தாத சொன்னால் கேட்க மாட்டேன். இது ஏன் தப்பு தான். நான் தான் ஃபேமிலி பிளானிங் ஒன்றும் பண்ணல, மணி இல்லாத காரணத்தால். ஸோ ஓகே, இந்த வீடியோஸ் உங்களுக்கு போட்டதுக்கு உங்கள் கேட் எதுக்கு கத்துதுன்னு கேட்டிருந்தீங்கள்ல, ஃபீமேல் கேட்டை தேடி கத்திக்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு சொல்ல இதெல்லாம் சொல்லிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். See you by my next video. So bye. ரஜினிகாந்த், இந்த இடம் நீ க்ளோஸ் பண்ணு.